என்னது காலை யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணலாம். 70 வருஷமா ஃப்ரிட்ஜை மட்டுமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கு ஜெர்மன் பிராண்ட் லீபர் வந்து இப்ப நம்ம ஃபர்னிச்சர் அவைலபிளா இருக்குங்க. அதான் ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கு. நான் கவர் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளாசி ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது சூப்பரா இருக்குங்க. சிங்கிள் டோர்லேயே ப்ராடான ஃப்ரிட்ஜ்னா இதை சொல்லாங்க. இந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்றதே ஒரு ஹைலைட் தாங்க. இந்த மாதிரி கையில எல்லாம் திங்ஸ் வச்சிருந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்றது கஷ்டமா இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி ஃபுட் பெடல் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணா போதும் ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரிட்ஜ் ஓப்பன் ஆயிடும் பாருங்க. ஸோ உங்க திங்ஸ் எல்லாம் ஈஸியா நீங்க வச்சிடலாம். சரி இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா ஃப்ரீசர் நம்ம பெருசாவே கொடுத்துருக்காங்க. மில்க் ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. நீங்க பெரிய திங்ஸ் வைக்க போறீங்கன்னா அட்ஜஸ்டபிள் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. நிறையவே கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா வெஜிடபிள் ஃப்ரெஷ் பாக்ஸ் இருக்கு. அப்படியே சைடுல பாத்தீங்கன்னா எக் ட்ரே வாட்டர் பாட்டிலாம் வைக்கிறாம நல்லா ஸ்பேசியஸா கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ் ஃப்ரிட்ஜோட கெபாசிட்டி இந்த ஃப்ரிட்ஜ்ல இருக்குங்க 222 லிட்டர் வரைக்கும் கெபாசிட்டில பிடிக்குங்க. அது மட்டும் இல்லைங்க 20 இயர்ஸ் வாரண்டியே தராங்க. நிறைய ஃபெசிலிட்டி இருக்கு. இந்த லீபர் ஃப்ரிட்ஜோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 14,500 ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ஃப்ரிட்ஜோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆன்லைன் பிரைஸோட ரொம்பவே கம்மியா ஜஸ்ட் 21,700 தராங்க. இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ்ல ஃப்ரிட்ஜ் மட்டும் இல்லைங்க டிவி ஏசி வாஷிங் மிஷின் சொல்லிட்டு எல்லாமே இருக்கு. எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நேர்ல வந்து பாருங்க.